வணக்கம். இப்போ செஸ்ல வந்து ரொம்ப சூப்பர்பா பேசிட்டு இருக்க டாபிக்ல சூப்பர்பான டோர்னமெண்ட் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, செஸ் டூர், மேக்னஸ் கால்சனோட செஸ் டூர் நடந்துட்டு இருக்கு. அது 4 டோர்னமெண்ட் நடத்தினாங்க. அந்த 4 டோர்னமெண்டோட வின்னர்ஸ்க்கு நடுவுல செமிஃபைனல், ஃபைனல் நடந்துச்சு. அந்த 4 டோர்னமெண்ட்ல 3 டோர்னமெண்ட் கால்சனே வின் பண்ணிட்டாரு. ஸோ கால்சன் இன்னொரு டோர்னமெண்ட்ல வின் பண்ணது வந்து டியூபோவ், பிளஸ் வந்து நல்ல பெர்ஃபார்மர் அப்படின்னு நக்கமுரா, டேனியல் டிங்லெரின், இவங்க 2 பேர்த்தையும் எடுத்திருந்தாங்க. இந்த 4 பேருக்கு நடுவில் வந்து செமிஃபைனல் நடந்துச்சு. மேக்னஸ் கால்சன் வர்சஸ் டிங்லெரின். அதுல மேக்னஸ் கால்சன் ஜெயிச்சிட்டாங்க. ஹிகாரு நாகமுரா வர்சஸ் டியூபோவ் நடந்தது. அதுல ஹிகாரு நாகமுரா ஜெயிச்சிட்டாங்க. இப்போ ஃபைனல் கால்சன் வர்சஸ் நக்கமுரா 7 நாள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் 4 ரவுண்டு முதல்ல நடக்கும். அந்த 4 ரவுண்ட்ல கிளியரா வின்னர் கிடைக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் 2 பிட்ஸ் வரும். முதல் 4 ரவுண்ட் வந்து ரேபிட் 15 மினிட்ஸ் பிளஸ் வந்து 10 செகண்ட்ஸ் டைம் கண்ட்ரோல். அடுத்தது வந்து பிளிட்ஸ், அதுலயும் ரிசல்ட் கிடைக்கலன்னா ஆர்மாடாங்கிறது பிளாக்கு 1 நிமிஷம் கம்மியா கொடுத்துருவாங்க. அதை யூஸ் பண்ணி அதாவது ஒயிட்டுக்கு 1 நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை யூஸ் பண்ணி ஒயிட்டால வின் பண்ண முடியல, டிராவானா கூட பிளாக் தான் வின்னு ரிசல்ட் கொடுத்துருவாங்க. இப்போ நாகமுரா வர்சஸ் ஹிகாரு நாகமுரா டே 1 டோர்னமெண்டோட ஹைலைட்ஸ் பார்க்க போறோம். இந்த ஒரு வீடியோல நம்ம மொத்தமா 4 கேம் பார்க்க போறதுனால முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். இது அட்வான்ஸ்டு இல்ல இன்டர்மீடியட் லெவல் டாபிக் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதனால ஒவ்வொரு மூவையும் நம்ம டீப்பா எக்ஸ்பிளைன் பண்ண போறதுல ஃபர்ஸ்ட் கேம் நக்கமுரா ஒயிட், கால்சன் வந்து பிளாக். E4 C5, இது வந்து சிசிலியன். Knight F3 D6 D4 knight captures knight F6 knight C3 A6. இப்போ இந்த A6ங்கிற மூவ் வந்து ரொம்ப சிம்பிள். ஏன்னா வந்து B5 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நைட் B5 C3 knight B5 பிஷப் B5 இதெல்லாம் ஸ்டாப் பண்றது மட்டும் இல்லாம ஒயிட் ட்ரிபிள் ஓ பண்ணா அப்போ B5 B4ங்கிற பாசிபிலிட்டி கொடுக்கறதுக்காக B5க்கு A6 ஹெல்ப் பண்ணும். அதுதான் இங்க F3 வந்து G4க்கு ஹெல்ப் பண்ணும். பிளஸ் வந்து நைட் G4ல வராம இருக்கும். ஏன்னா இல்லைன்னா நீங்க பிஷப் E3 குவீன் D2 பிளேஸ் பண்ணும்போது நைட் G4 வழியா நம்மளோட பிஷப் அட்டாக் பண்ணும். அதை F3 ஸ்டாப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம E4க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. E5 B3 பிஷப் E6 பிஷப் E3 பிஷப் E7 இது எல்லாமே நார்மல் சமிச் வேரியேஷனோட சிசிலியன்ல மேட்ச் டிராஃப்ட்ல நடக்கிற நார்மல் தியரி தான். குவீன் D2 H5 எதுக்குன்னா G4 நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கால்சன் சூஸ் பண்ணணும். H5 D5 knight into D5 pawn into D5. இப்போ C6 E6 ஒயிட்டோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. பிஷப் F5 பிஷப் E2 பிஷப் H4. இந்த செக் எதுக்குன்னா பிஷப் F2 வச்சா பிஷப் கேப்சர்ஸ் கிங் கேப்சர் போது கேன்சல் உடைஞ்சிரும். G3 வைக்கும் போது பான் ஸ்ட்ரக்சர் பிரேக் ஆயிடும். அதுக்கப்புறம் H5 H4னு வைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா பிஷப் இது தப்பிச்சிடும். அதுக்கப்புறம் H5 H4 பாசிபிலிட்டி இருக்கு. இந்த ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்ப் பண்ண முடியும். பிஷப் E7 C4 ஒயிட் குயின் சைடு எக்ஸ்பாண்ட் பண்றாங்க. A5 இந்த இடத்துல கொஞ்சம் முக்கியமான மூவ். ஏன்னா A5 வைக்கலன்னா நைட் A5 நைட் இன்டு B7ங்கிற பாசிபிலிட்டி இருக்கிறதுனால A5 இதே வேரியேஷன்ல நைட் A5 கால்சன் வந்து அலோவ் பண்ணிடுறாரு. தேர்ட் கேம், அந்த கேமும் நம்ம பார்க்க தான் போறோம். பிஷப் D3 பிஷப் H3 ட்ரிபிள் நைட் D7. இந்த இடத்துல கால்சன் வந்து நைட் D7 பிளே பண்ணாம A5 A4 வச்சிருந்தா நைட் A1 போயிருந்திருக்கும். ஒரு சின்ன பிளஸ் கிடைச்சிருக்கும் பிளாக்கு. பட் அவர் MD7 அதுக்குள்ள கிங் B1 வந்துருச்சு. அதுக்கப்புறம் A4 வைக்கிறப்போ நைட் C1 வந்துருச்சு. நைட் A1 போகணுங்கிற அவசியம் இல்லாம போயிடுச்சு. C1 ஸ்கொயர் கிடைச்சிருச்சு. குயின் A5 கிங் கேப்சர்ஸ் A5 கேப்சர்ஸ் A5. ஸோ இந்த மாதிரி தான் அந்த கேம் நடந்துச்சு. ஸோ அந்த முக்கியமான பாயிண்ட் கிட்ட நம்ம வரப்போறோம். ரூக் H G1 F5. இந்த இடத்துல F5 தேவையா அப்படின்னு பார்த்தா இல்ல. கால்சன் வந்து நைட் C5 விளாண்டுருக்கலாம். இந்த கேம் இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். பட் F5 விளாண்டுருக்காங்க. இங்க நக்கமுரா ஒரு மூவ் வச்சிருக்கலாம். நக்கமுரா வந்து இந்த பிஷப்பை ட்ராப் பண்றதுக்கு பிஷப் C2 விளையாண்டு நைட்டை வந்து D3 வழியா F2 வந்து பிஷப்பை ட்ராப் பண்ண ட்ரை பண்ணிருக்கலாம். பட் அவர் அதை மிஸ் பண்ணிடுறாரு. அவர் நைட் E2ல டெவலப் பண்றாரு. இப்போ ஒயிட் எஸ்கேப் ஆயிட்டாங்க. சாரி, பேக் எஸ்கேப் ஆயிட்டாங்க. டபுள் நைட் C3 E4 பான் கேப்சர்ஸ் நைட். கால்சன் வந்து ஒரு சின்ன பானை கேம்பிட் பண்றாங்க. இந்த பானை கொடுக்கறதுனால E5 ஸ்கொயர் கிடைக்குது அப்படிங்கிறது பானை கொடுக்குறாங்க. பான் கேப்சர்ஸ் நைட் E5 பிஷப் D6. இங்க நாகமுராவோட சின்ன பிளண்டர். இங்க பிஷப் E2 விளையாண்டுருக்கலாம். பிஷப் எடுத்து நம்ம E2ல பிளேஸ் பண்ணிருக்கலாம். பட் அது பிளேஸ் பண்ணாததுனால பிளாக்கு ஒரு 4 கிடைச்சிருச்சு. பட் கால்சன் நக்கமுரா விளையாடும் பிஷப் E6. இப்போ ரூட் A6 பிஷப் D4 இப்போ ஃபோர்க். இந்த ஃபோர்க்ல இருந்து நக்கமுரா வந்து எப்படி மேனேஜ் பண்ணி தப்பிச்சாரு அப்படிங்கறத பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்க ஒயிட்டுக்கு நல்லா யோசிக்க பாருங்க. ஒயிட் விளையாண்டமும் C5. இப்போ அவங்க நம்ம ரூட் எடுத்தாங்கன்னா நாம பிஷப் வந்து அவங்களோட ஒயிட் ரூட் எடுக்க முடியும். பான் கேப்சர்ஸ். இப்போ நீங்க பிஷப் இன்டு ரூட் எடுத்தா தப்பு. ஏன்னா அவங்க வந்து
பான் கேப்சர்ஸ் பிஷப் அடிப்பாங்க. உங்களோட ரூக்கை நீங்க காப்பாத்துனீங்கன்னா அவங்க பான் எடுத்து இன்னொரு பிஷப் எடுத்துருவாங்க. அந்த பொசிஷன் ஒரு 5 பாயிண்ட்ஸ் கொடுத்து 2 ரூக் எடுத்தா பிளாக்குக்கு தான் இது நல்லா இருக்கும். அதனால பிஷப் E3 ரூக் எஸ்கேப் ஆயிடுச்சு. ஒயிட்டோட ரூக் எஸ்கேப் ஆகுது, ஆனா அதுக்கான பாசிபிலிட்டி இல்ல. பிஷப் G2 வந்து ரூக் வந்து டேப் ஆகுது. ஸோ ரூக் வந்து பிஷப்புக்கு போற மாதிரி இருக்கு. நாட்டுமரா வந்து பரவாயில்ல, அதுக்கு பதிலாக எனக்கு அவுட் சைட் பாசர் பான் கிடைக்குது, ஒரு பாசர் பான் கிடைக்குது அப்படின்னு நினைச்சு பான் அடிக்கிறாங்க. பிஷப் இன்டூ ரூக் இன்டூ A3. கால்சன் வந்து இந்த இடத்துல ஓகே, இந்த பான் சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கு. B5 விளையாண்டாலும் பான் போகுதான் போகுது. ரூக் இங்க வைக்கிறது பாசிட்டிவா இருக்கு. ஸோ A3 வச்சு இந்த ஸ்ட்ரக்சரை உடைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக விளையாடுறாங்க. நாக்குமரா வந்து அதை அலோவ் பண்ணல. அந்த பான் எனக்கு வேண்டாம், எனக்கு ஸ்ட்ரக்சர் B3 விளையாண்டுறாங்க. Knight D4 ரூக் F1 நைட் கேப்சர்ஸ் F5 பிஷப் வச்சு ரூக் அட்டாக் பண்றாங்க. ரூக் நகர்ந்ததுன்னா பிஷப் எல்லாம் பிளான். ஆனா வந்து கால்சன் வந்து எனக்கு ரூக் முக்கியம் இல்ல, உன்னோட பானை நான் தடுக்கிறதா முக்கியம். நைட் விளையாடுறாங்க. ரூக் பிஷப் கேப்சர்ஸ் ரூக் கேப்சர்ஸ் ரூக் கேப்சர்ஸ் பிஷப் கேப்சர்ஸ். இந்த கேம் அதுக்கு ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஃபாஸ்டா மூவ் வச்சு காட்டுறேன். ஆப்போசிட் கலர் பிஷப் எண்டிங்கா மாறிடுச்சு. ஒயிட் கிட்ட வந்து லைட் கலர் இருக்கு, ஆப்போனன்ட் கிட்ட வந்து டார்க் கலர் இருக்கு. ஸோ இவங்க எல்லா பானையும் லைட் கலர்ல வச்சுட்டாங்க, அவங்க எல்லா பானையும் டார்க் கலர்ல மாத்திட்டாங்க. எப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஸோ ஒரு ஸ்டேஜ்ல எல்லா பானும் டார்க் கலர்ல பிளாக்கு இருக்கு, ஒயிட்டுக்கு எல்லா பானும் லைட் கலர்ல இருக்கு. அடுத்த மூலம் இந்த ஒயிட்டோட பானையும் லைட் கலர்ல மாத்திட்டாங்க. இந்த கேம் 2 பேருக்குமே வின் கிடைக்கல, டிராவ் ஆயிடுச்சு. நம்மளோட 2வது கேம் ஃபாஸ்டா போறோம். இதுல கால்சன் ஒயிட் கால்சன் விளையாண்டமும் D4 நைட் F6 C4 நிமிஷம் இந்தியன் மாதிரி இருக்கு. F3 B5 நைட் C3 பான் கேப்சர்ஸ். பொதுவாக இந்த இடத்துல பிஷப் B4 நம்ம அதிகமா பார்க்க முடியும். பிஷப் B4 பிஷப் G5 இந்த மாதிரிலாம் பார்க்க முடியும். உடனே அங்கேருந்து பிஷப் மறுபடியும் E7 போகும், இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். பட் இந்த தடவை பான் கேப்சர்ஸ் E4 B5. ஏன்னா நம்ம நைட்டால இந்த பான் எடுத்தோம்னா அவங்க நைட்டால நம்மளோட பான் எடுத்துருவாங்க. இதுதான் பிளான். ஸோ இன்டர்மீடியட் மூவ் பான் அந்த பான் எடுக்க போறாங்க. நைட் கேப்சர்ஸ். ஒயிட்டுக்கு ஒன்றும் எக்ஸ்ட்ராவா இந்த பான் கிடைக்கல. நம்ம C4 ஏற்கனவே ஒரு பானை கேம்பிட் பண்ணிருக்கோம், அதுக்கு பதிலாக B5ல பிளாக்கோட பான் கிடைச்சிருக்கு. பட் பிளாக்கு இந்த C4 ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த லைன்ல இந்த கேம் பாத்தீங்கன்னா தெரியும். நைட் B6 A3 நைட் C6 பிஷப் E3 இதெல்லாம் நார்மல் டெவலப்மெண்ட். நைட் F5 ஏன்னா B3 பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குயின் C2 A6 நைட் C3 பிஷப் E7 ரூக் AD1 இதெல்லாம் நார்மல் மூவ்ஸ் தான். பிஷப் E7 பிஷப் E2 குயின் D7 ரெண்டு பக்கமும் கேசல் பண்ணலாம். நக்கமுரா பிளாக் விளையாடுறாரு, அந்த பாசிபிலிட்டி வச்சிருக்காரு. ஒயிட் வந்து ரிஸ்க்கு உள்ளாக்குறாங்க. H4 பட் H4க்கு பதிலாக ND2 கொஞ்சம் நல்ல மூவ். ND2 டபுள் ரூக் D8 சென்ட்ரலைஸ் பண்ணா நைட் E4ல கொண்டு வந்து வைக்கலாம். நல்ல பாசிபிலிட்டி ஒயிட் கிடைச்சிருக்கும். பீஸ் பிளேஸ்மெண்ட் நல்லா அமைஞ்சிருக்கும். ஆனா இங்க வந்து கால்சன் யூஸ் பண்ணும்போது வந்து H4 பிஷப் C6 ரூக் H3 ரூக் B8 இதெல்லாம் பிக்னரா இருக்கிறப்ப நம்ம இப்படி பண்ணுவோம். ரூக் எடுத்து H3 G3 வச்சு இந்த மாதிரி பான அட்டாக் பண்ணுவோம். கால்சன் அதே பண்றாரு. பிஷப் A4 ரூக் G3 அப்புறம் பிஷப் A4 நைட் கேப்சர்ஸ் குயின் கேப்சர்ஸ். எக்ஸ்சேஞ்ச் கேட்கறாங்க. இந்த தடவை எக்ஸ்சேஞ்ச்ல கொடுக்கல. ஏன் எக்ஸ்சேஞ்ச் கொடுக்கல கால்சன் அப்படின்னா, நைட் கேப்சர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரூக் இன்டு B2 வேற நடக்கும். நைட் இன்டு B2 பானை பார்த்துட்டு இருக்கும், அதனால எக்ஸ்சேஞ்ச் வேண்டான்னு இவங்க ரூக் C1 வச்சிருக்காங்க. ஐடியா என்னன்னா, குயினால கேப்சர் பண்ணா பதிலுக்கு ரூக்ல கேப்சர் பண்ணும் அப்படின்னு. நைட் B3 ரூக் மேல ப்ராப்ளம். இப்ப கூட ரூக் D1 வச்சு இந்த கேம் விளையாண்டுருக்கலாம். பட் கால்சன் ஒரு ரிஸ்க் எடுக்கிறார். ரூக் இன்டு G7 இதுல வந்து நைட் ரூக்கை கொடுக்குறாரு கால்சன். இந்த கேம் அதுக்கப்புறம் மைனஸ் ஆயிருது ஒயிட்க்கு. கொஞ்சம் ஃபாஸ்டா வச்சிருக்கோம். ஏன்னா நம்ம இன்னும் 2 கேம் பார்க்கணும். பான் புஷ் பண்ணும்போது பான் கேப்சர்ஸ் பண்ணிருந்தா தப்பு. ஏன்னா பிஷப் கேப்சர்ஸ் A3 நடந்திருக்கும். C3 நைட் D5 பேக்கோட ஸ்ட்ராட்டஜி இனிமே ஒண்ணுதான், எல்லாத்தையும் எக்ஸ்சேஞ்ச் கேட்கறதுக்கு ஃபைட் பண்ணும். சோ அதுதான் போல்ல நடந்துச்சு. ஓகே, இங்க ஒரு கால்சன் ஒரு இன்எக்யூரசி பண்ணிடுறாரு. கிங் F2க்கு பதிலா இந்த பானை முன்னாடி தள்ளி போட்டான். ஏன்னா பானை முன்னாடி தள்ளி அவங்க பதிலுக்கு பானால அடிச்சுட்டாங்கன்னா, ஏன்னா அவங்க அடிக்கலாம்னா நம்ம பானை வந்து பிஷப் அட்டாக் பண்ணுவோம், நம்மளும் பானை இன்ட்டு பானெல்லாம் அடிப்போம். ஸோ அவங்க அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பானையும் ஃப்ரீயா கொடுத்தீங்கன்னா அவங்க பானால அடிக்கும் போது நமக்கு வந்து ரூட் ஆக்டிவிட்டி கிடைக்கும். அப்படி அடிக்காம இருந்தாலும் நம்ம பானை அடிக்கலாம். ஸோ கிங்கை வீக் பண்ணிடுறதுக்கு ஒயிட்டுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கும், ஆப்போனன்ட்டோட பிளாக்கிங்கை வீக் பண்றதுக்கு. பட் கால்சன் அதை மிஸ் பண்ணி கிங் F2 விளையாண்டுறாரு. அதுக்கப்புறம் இந்த கேம் வந்து பிளாக்கு கிளியரா கிடைச்சிருது. ஸோ மோஸ்ட் ஃபாஸ்டா வைப்போம். பிளாக் வந்து கண்டினியூஸா எக்ஸ்சேஞ்ச் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ரூக் குயின் எக்ஸ்சேஞ்ச் ரூக் எக்ஸ்சேஞ்ச் இப்படி கேம் போயிட்டே இருந்தது. என்னால எக்ஸ்சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஒயிட் பிளாக்கோட 2 ரூக் கேம்ல ஆக்டிவா இருக்கு. இப்போ கால்சன் கடைசியா இந்த பொசிஷனை முடிஞ்ச வரையும் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒயிட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 2 பான் ஒயிட்டுக்கு எக்ஸ்ட்ரா பான் இருந்தா கூட அது பாசர் பானா மாறதுக்கான சான்ஸ் இல்ல. ஸோ முடிஞ்ச வரையும் பொசிஷனை க்ளோஸ் பண்றதுக்காக ஒயிட் ட்ரை பண்றாங்க. இங்க H5 விளையாண்டுருந்தா கூட இது கொஞ்சம் க்ளோஸ்டா இருந்திருக்கும். பட் கால்சன் விளையாண்டது G5 கேம் உடைக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல G5 உடைக்கும் போது என்ன ப்ராப்ளம்னா பிளாக்கு H5 இன்னொரு சைடு போர்டுல ஆல்ரெடி இந்த குயின் சைடுல வந்து இந்த ரூக் இருக்கு. அப்ப இன்னொரு சைடும் இன்னொரு ரூக் வர மாதிரி பாசிபிலிட்டி கொடுத்தோம்னா பிளாக் ரொம்ப சூப்பரா ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பான் சீரீஸா வரிசையா போயிட்டே இருக்கு. கேம்ல கடைசியா டிசைன் பண்ணிடுறாங்க. மூவ்ஸ் நம்ம ஸ்லோவா பார்க்க. இந்த பானெல்லாம் ஏன் கால்சன் கொடுக்குறாருன்னா அவர் கொடுக்கலனாலும் அது போயிடும். எப்படி போயிடும்னா ரூக் B6ல வச்சு அதுக்கப்புறம் E6ல வச்சு இந்த பானை வந்து எடுக்கிறது தான். அட்லீஸ்ட் இந்த பானை எடுத்து அவங்க பானால் அடிச்சாங்கன்னா ரூக்கோட பிளே கொஞ்சம் நின்று போயிடும். ரூக் இந்த பக்கம் வரதாவது நிற்குங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்கணும். ஸோ ஒரு ஸ்டேஜ்ல இந்த கேம்ல வந்து ரிசைன் பண்ணிடுறாங்க கால்சன். ரூக் எக்ஸில் ஆயிடுச்சு. ஸோ இந்த 2 பாயிண்ட் போதும் கேமை வின் பண்றதுக்கு. ரூக் வேர்டு இருக்கு. தேர்ட் கேம் பார்க்க போறோம். இந்த கேம்ல நக்கமுரா வந்து வின் பண்ணிடுறாரு. இப்போ தேர்ட் கேம் அண்ட் ஃபோர்த் கேம்குள்ள எப்படியாவது கால்சன் வந்து 2 கேமை வின் பண்ணா சீரிஸ் அதாவது டே 1 ஜெயிச்சிருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு கேம் ஏதாவது ஜெயிச்சிருக்கணும். நக்கமுரா ஒயிட், கால்சன் பிளாக். இந்த கேம் ரொம்ப ஃபாஸ்டா ரொம்ப ஷார்ட்டா பார்க்க போறோம். அப்படியே ஓப்பனிங் E4 அதை அப்படியே வச்சுப்போம். E4 C5 knight F3 D6 D4 captures knight captures knight F6 knight C3 A6 non-stop defense F3 setup இருக்கு. E5 knight D3 bishop E6 bishop E3 bishop E7 queen D2 H5 எல்லாமே அதுவும் knight D5 knight captures bishop F5 bishop E2 bishop அதே bishop H4 அதே G3 அதே bishop E7. இப்போ போன தடவை C4 நடந்துச்சு. இந்த தடவை நைட் A5 நடந்திருக்கு. இதுதான் 14வதும் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு. ND7 இந்த இடத்துல ND7 தேவையா? ஓகே ND7 A4. இந்த A4 பத்தி நான் ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு ஸ்டேஜ்ல நைட் இன்டு B7 அடிப்போம். அவங்க குயின் D8 வருவாங்க. நம்ம மறுபடியும் நைட் எடுத்து காப்பாற்றணும்னா அவங்க குயின் இன்டு B2 அடிப்பாங்க. அப்போ ரூக் அட்டாக்ல இருக்கும். ரூக் நகர்த்தினா குயின் இன்டு A2 நடந்துரும். அதனால A4 பிளஸ் B5 எக்ஸ்பான்ஷனை தடுக்கிறதுக்கு A4. இந்த மாதிரி கொஞ்சம் லாபம் இருக்கிறதுனால A4. இப்போ நைட் கேப்சர்ஸ் குயின் D8 நைட் A5 குயின் இன்டு B2 ரூக் C1 ரூக் F8 NC6. அவ்வளவுதான். இந்த NC6 ரொம்ப சூப்பர் மூவ். ஏன்னா ரூக்கான பேக்குக்கான ஓப்பன் ஃபைல் எல்லாத்தையுமே இது நிப்பாட்டி வச்சிருக்கு. D8 வர பிடிச்சி வச்சிருக்கு. பிஷப் F6 ஐடியா வந்து இந்த C3ல இந்த மாதிரி பின்னெல்லாம் போறது. ஸோ C4 போட்டுட்டா C4 வச்சுட்டா நடக்காது. C4 குயின் D7 இங்க கால்சன் குயின் கேப்சர்ஸ் குயின் பண்ணியிருந்துக்கலாம். ஈக்குவாலிட்டி வந்திருக்கும். பட் கால்சன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. குயின் D7 டபுள் ரூக் E8 G4. இப்போ நக்கமுரா வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த பிஷப் அட்டாக், இந்த பிஷப் தப்பிச்சோன்னா அந்த பிஷப் அட்டாக், அந்த பிஷப் தப்பிச்சோன்னா அந்த பிஷப் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. A5 and G5 வச்சு பிஷப் உள்ள நல்லா மாட்டிக்கிட்டாங்க. ரூக் C8 பிஷப் D3 எக்ஸ்சேஞ்ச் நைட் F8 நைட் F8 பிஷப் E4. ஐடியா என்னன்னா பிஷப்பால கேப்சர் பண்ணா பதிலுக்கு வந்து பானால கேப்சர் பண்ணும்போது ரூக் ஓப்பன் ஃபைல் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால குயின் D7 கிங் H1 H4. நம்ம லாஸ்ட் கேம்ல கூட பார்த்திருந்தோம். கால்சன் வந்து A3 அப்படி தள்ளி நக்கமுராவோட பான் ஸ்ட்ரக்சரை உடைக்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு கவுண்டரா ட்ரை பண்றாரு கால்சன். குயின் D3 குயின் D1 ரூக் D1 பிஷப் H5. இங்க ஒரு சின்ன இனக்குரசி நடக்க போகுது இப்போ போல்ல. பிஷப் B6. கால்சனோட ஐடியா என்னன்னா சரி நக்கமுரா தான் ஒயிட் விளையாடுறாரு. அவரோட ஐடியா என்ன பிஷப் கேப்சர் அடிச்சா பான் கேப்சர் அடிச்சு பாசர் பான் கிரியேட் பண்ணலாங்க. பட் அவர் வந்து அதுக்கு பதிலா என்ன பண்ணிருக்கலாம்னா ரூட் B7 வச்சிருக்கலாம். ஸோ அது பண்ணல இந்த கேம். அதுக்கப்புறம் ஈக்குவல் பெரிய அட்வான்டேஜ் மிஸ் பண்ணிடுறாரு. கேம் வந்து டிரா ஆயிடுது. எப்படின்னா பிஷப் E6 பிஷப் கேப்சர்ஸ் இவங்க ஒரு ஃபோர்த் பண்றாங்க. பதிலுக்கா அவங்க அதாவது இவங்க குயினா ரூக்கான்னு கேட்கும் போது அவங்க நீ என் குயின் எடுத்தனா நானும் குயின் எடுத்துருவாங்க. பிஷப் E6 இப்போ பயங்கரமான ப்ராப்ளம். எல்லாரோட குயினும் ப்ராப்ளத்துல இருக்கு. பிஷப் கேப்சர்ஸ் குயின் இப்போ பிஷப் கேப்சர்ஸ் ரூக். இப்ப பதிலுக்கு வந்து நம்ம பிஷப் இன்டு ரூக் எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க ரூக் இன்டு எடுத்திருந்தாங்கன்னா நம்மளும் ரூக் இன்டு பிஷப் அடிப்போம். ஆனா பிளாக் என்ன பண்ணிடுவோம், எனக்கு என் பிஷப் தான் முக்கியம், பிஷப் இன்டு நீங்க பான் அடிச்சுனா அவங்க பிஷப் இன்டு இந்த பான் அடிச்சுட்டு இந்த A5 பானை பாசர் ஆக்கிடுவாங்க. அதனால கால்சன் வந்து ரூக்
எனக்கு பிஷப்பே போதுங்க, ரூக் பிஷப் அடிச்சுக்காங்க. இப்போ எக்ஸ்சேஞ்ச். அடுத்த பிளான் என்ன, பிஷப் இன்டு பிஷப் அடிச்சா சூப்பர் பிளான். நைட்டால இங்க 4 பண்ண முடியும். அதை எடுக்கல. பிஷப் f6, ஒரு ரூக் தப்பிச்சிருச்சு. e4, இன்னொரு ரூக்கும் தப்பிச்சிருச்சு. இங்க நக்கமுரா ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாரு. இந்த கேம் ஒயிட்க்கு கிளியர் வின்னிங்கா இருக்கு. பட் நக்கமுரா என்ன தப்பு பண்ணிடுறாருன்னா, இந்த பானை தள்ளும் போது சரி பானை அடிப்போமேனு அடிச்சிடறாரு. அதுக்கு பதிலாக அவர் f4ன்னு வச்சிருந்தாலோ, f4 வச்சு இந்த பொசிஷனை மூடி இருந்தாலோ, இல்ல c4 c5 வச்சு விளையாண்டு இருந்தாலோ ஒயிட் ரொம்ப ஈஸியா அடிச்சிருக்கும். பிஷப் இன்ட் அடிச்சிருக்கும். ஓப்பன் ஃபெயில் இருக்கு. இந்த பான் பாசர் ஆகும், இந்த பான் வீக்கா இருக்கும். சோ இவ்வளவு சான்ஸ் இருக்கு. பட் பான் அடிச்சதுனால பிளாக்கு கவுண்டர் சான்ஸ் கிடைச்சிருது. இந்த கேம் எப்படி போனுச்சுங்கிறத நான் மூவ் மட்டும் வச்சு காட்டுறேன். பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பிளாக்கோட நைட் ஆக்டிவ் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஒரு பாசர் ஒயிட்டுக்கு உருவாக்குற மாதிரி பிளாக்குக்கு ஒரு பாசர் இருக்கு, கால்சனுக்கு ஒரு பாசர் இருக்கு. சோ இந்த பானை ப்ரமோட் பண்ணலாம் அப்படிங்கும். ஏன்னா ஒயிட் ஒரு பீஸ் தான் இருந்தாலும் இந்த பான் ரொம்ப பாசரா இருக்கு. பிளாக் ஒரு பீஸ் கொடுக்க ரெடியா இருக்கு. பிளாக் தான் 2 பீஸ் இருக்கு. சோ அதுக்கப்புறம் அந்த கேம் வந்து டிரா ஆயிடுச்சு. நம்மளோட 4th கேம் பார்க்க போறோம். சோ இந்த 4th கேம்ல கால்சன் வந்து வின் பண்ணி ஆகணும். அப்பதான் அட்லீஸ்ட் இந்த பிளிட்ஸ்க்கு போகும். 4 கேம்ல அட்லீஸ்ட் 2 கேமாவது 2 பாயிண்ட் எடுத்துருக்கணும். கால்சன் சூஸ் பண்ணது வந்து c4, e5. இது இங்கிலீஷ் செட்டப் மாதிரி ஆரம்பிச்சது. சீக்கிரமா d5 உடைச்சிட்டாங்க. ஓகே, இதுல முக்கியமான மூவ்ஸ் மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். f3. இந்த f3 கால்சன் விளையாண்டதுக்கு அப்புறம் இந்த இது கொஞ்சம் சாலிடா இருக்கு பானோட ஸ்ட்ரக்சர். சோ இங்க வந்து பிஷப் f5 அப்படிங்கிற பிளான் இருக்கு. பட் அப்படி பார்த்தாலும் ரூக் இன்டு குயின் தான் நடக்கும். இந்த பின் வந்து அகைன்ஸ்ட் கிங் இல்ல, ரூக் கிடைக்கிறதுக்கு அகைன்ஸ்ட் குயினை பின் பண்ணும்போது நம்மளோட குயினும் அட்டாக்ல இருக்கு. பிஷப் f5. பட் இங்க கால்சன் வந்து குயின் b3, குயின் எட் அடிச்சா குயின் ரூக் கேப்சர்ஸ், குயின் அடிச்சா இவங்களும் ரூக் கேப்சர்ஸ். அதுக்கப்புறம் வந்து அவங்க ரூக்கால அடிச்சாங்கன்னா நம்ம பானால் அடிச்சு ஒரு பாசர், ஒரு பான் அடிக்க முடியும். பிளஸ் வந்து 2 பான் கனெக்ட் ஆகும். ஒயிட்டோட பான் ஸ்ட்ரக்சர் பெட்டரா இருக்கும். பட் வந்து குயின் d5. இப்போ நம்ம குயின் கேப்சர்ஸ் குயின் பண்ணா பான் என்டோ அடிச்சு அவங்களோட பான் ஸ்ட்ரக்சர் பெட்டர் ஆயிடும். அதனால ரூக் கேப்சர்ஸ் பிஷப் f4. சோ இந்த கேமும் டிரா ஆயிடுச்சு. சோ அந்த மூவ்ஸ் நம்ம ஃபாஸ்டா பண்ணுவோம். ஏன்னா ஆப்போசிட் கலர் பிஷப், ஒயிட் கிட்ட வந்து டார்க் கலர் பிஷப் இருக்கு, பிளாக் கிட்ட லைட் கலர் பிஷப் இருக்கு. இதுல ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவ் இருக்கு. அது வரையும் கொஞ்சம் ஃபாஸ்டா போறோம். அதாவது கால்சன் c7 பானை விட்டுறாரு. ஒயிட் வந்து கால்சன் வந்து அந்த பானை எடுத்துறாரு. பட் இருந்தாலும் நெக்கமுரா வந்து அந்த கேமை வந்து டிரா பண்ணாருங்க. பிளாக்கோட ஸ்ட்ராட்டஜி வந்து குயின் எக்ஸ்சேஞ்ச் ஆனாலே போதும். எக்ஸ்ட்ரா ஒரு பான் ஒயிட் இருந்தாலும் ஆப்போசிட் கலர் பிஷப் நம்ம வந்து கரெக்டா பிளாக் வந்து 2 பானையும் லைட் கலர்ல பிளேஸ் பண்ணிருக்காங்க. அதனால அந்த பிஷப்பாலையும் கிங்காலையும் நம்மளோட பானை ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த கேம் வந்து ஈஸியா டிரா பண்ணலாம். குயின் எக்ஸ்சேஞ்சுக்கு தான் ட்ரை பண்றாங்க பிளாக். பட் கால்சனோட ஹோப் என்னன்னா, இந்த 3 பான் இருக்கு, இந்த 3 பானை தள்ளிட்டு போனா ஒரு பாசர் பான் கிரியேட் பண்ணிடலாம். இது பிளாக் கிட்ட இருக்க 2 பானும் தனித்தனியா உடஞ்சிருக்கு. அது எப்ப வேணாலும் நம்மளோட பிஷப் வச்சு அடிச்சுக்க முடியும் அப்படிங்கறதுதான் கால்சன் ஹோப். சோ பட் இங்க ஒரு மூவ் பாத்தீங்கன்னா நெக்கமுரா டக்குன்னு கவுண்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க வந்து இந்த 3 பானை பாசர் பண்ணீங்கன்னா நான் அந்த நேரத்துல இந்த பானை வந்து ஃபோர்ஸ் பண்ணி ப்ரொமோட் பண்ற மாதிரி பண்ணிடுவேன்னு நெக்கமுராக்கு ஒரு கவுண்டர் கிடைக்குது. சோ குயின் பிளேட் ஆயிருது. பொசிஷன் வந்து முக்கியமான. சோ பிளாக்குக்கு 3 பான் இருந்தாலும் பிரிஞ்சு இருக்கிறதுனால பெரிய அட்வான்டேஜ் இல்ல. ஒயிட்டுக்கு ஸ்ட்ராங்கா தான் இருக்கும் பொசிஷன் பாக்குறதுக்கு. பட் ஆனா நெக்கமுராவோட சூப்பரான டிஃபென்ஸ்னால இந்த கேம்ல வந்து கால்சனால ஜெயிக்க முடியல. அது பார்க்க போறோம். இவங்க பிளாக் பிளேயர் ஏன் இவ்வளவு தூரம் இப்படி போறாங்களே, ஏன் முன்னாடி போலையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இந்த பொசிஷன்ல கிங் e3 கொஞ்சம் பின்னாடி போகும். இப்போ ஒருவேளை ஒயிட்டோட கிங் இப்படி போயிருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், உடனே அவங்க பிஷப் எடுத்து வச்சிருவாங்க. இப்போ பிஷப் வந்து கிங் அட்டாக் பண்ணுவோம். கிங் நகர்ந்ததுன்னா இந்த பான் போயிடும். அப்ப நம்ம மறுபடியும் கிங் எடுத்து பின்னாடி இந்த பானை காப்பாற்றணும்.
அது இம்ப்ரூவ்மெண்ட்டே கொடுக்க முடியாது அப்படின்றதுனால ஸோ டார்க் கலரா பூந்துட்டு இருக்காங்க ஒயிட். பட் ஒரு ஸ்டேஜ்ல சூப்பரான ஒரு டிஃப்ளெக்ஷன் நடந்துச்சு. அப்போ டார்க் இந்த இப்போ பானை புஷ் பண்றாங்க. பிஷப் அடிச்சதுக்கு அப்புறம், ஏன்னா பிஷப் இங்க வந்துடக்கூடாது, பிஷப் எடுத்து இங்க வச்சு அதுக்கப்புறம் நமக்கு வந்து பிஷப் செக் வச்சு கிங் நகர்ந்ததுக்கு அப்புறம் F7 F8 அந்த மாதிரிலாம் வந்துடக்கூடாதுன்னு அதை டிடெக்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பிஷப் G6. இப்போ பான் புஷ், கிங் எடுத்து F7 வச்சுட்டாலே போதும், பிஷப் அங்க இங்கே நகர்த்திட்டே இருந்தாலே இந்த பொசிஷன் வந்து டிராவ் ஆயிடும். இந்த கேம் வந்து டிராவ் ஆயிடுச்சு. கால்சன் வந்து ரொம்ப அப்செட் ஆகி ஒரு பீஸை கடைசியில் ஃப்ரீயா கொடுத்துட்டாரு. எடுத்தாலும் எடுக்கலாம், இந்த பொசிஷன் டிரா தான். டே 1ல ஹிகாரு நாகமுரா வந்து கால்சன் வந்து வின் பண்ணிடுறாங்க. கால்சன் வந்து 1.5 பாயிண்ட்ஸ், ஹிகாரு நாகமுரா வந்து 2.5 பாயிண்ட்ஸ். டே 2 கேம் நம்ம சீக்கிரம் பார்க்கலாம். நீங்க அகாடமியோட டோர்னமெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 8015909692 இந்த இதுக்கு அண்டர் 14 அப்படின்னா 14 வயசுக்குள்ள இருக்கிற பசங்களா இருந்தீங்கன்னா, இல்ல உங்களோட பேரண்டா இருந்தீங்கன்னா, உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட லீச்சஸ் ஐடி இதெல்லாம் எனக்கு ஷேர் பண்ணுங்க. வீக் டேஸ்ல அண்டர் 14 மட்டும் டோர்னமெண்ட் நடக்கும். சாட்டர்டேல ஓப்பன் டோர்னமெண்ட் நடக்கும், அதுல யார் வேணாலும் கலந்துக்கலாம். சண்டேலையும் ஓப்பன் டோர்னமெண்ட் தான். மண்டே டு ஃப்ரைடே 8 o'clock நடக்கும். சாட்டர்டே அண்ட் சண்டேல வந்து சாட்டர்டே 5 o'clock அண்ட் வந்து சண்டே வந்து chess.comல காலையில 11 o'clock இருக்கும். நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க வாட்ஸ்அப்ல ரீச் பண்ணுங்க. கலந்து பழகு.